யூனிக் சொல்யூஷன் நண்பர்களுக்கு வணக்கம். நான் பிரவீன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரா ஃபுட் டயட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ரா ஃபுட் டயட்டை பத்தி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனா இந்த பேர்ல ஷேர் பண்ணல, பட் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இயற்கை விதிமுறைகளும் இயற்கை உணவு விதிகளும் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கேன். அந்த விதிமுறைகளும் இந்த ரா ஃபுட் டயட்டோடைய விதிமுறைகளும் ஒன்று தான். அதனால அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் முந்தைய வீடியோக்களை நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுனா என்ன, அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இயற்கை உணவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த எந்த ஒரு உணவையுமே முழுமையாக சாப்பிடணும். அதோட க்ரோத்தில் பாதிலேயே நம்ம கட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இயற்கை உணவோட விதிமுறை. இந்த ரா ஃபுட் டயட்டோட விதிமுறை என்ன அப்படின்னா, நம்ம இயற்கை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு உணவையும் நம்ம எந்த ஒரு ப்ராசஸும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த இயற்கை உணவோடைய இந்த ரா ஃபுட் டயட்டோடைய ஒரு விதிமுறை. ஸோ இந்த ரெண்டையுமே என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு முறைகளுக்கு உள்ளே வர முடியும். அதே மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும். இந்த ரா ஃபுட் டயட் அப்படிங்கிறது அன்ப்ராசஸ்டு ஃபுட், அதாவது எந்த ஒரு பதப்படுத்தப்படாத ஒரு உணவை சாப்பிட்றது. அதுக்கப்புறம் ஒரு உணவை எந்த ஒரு பிரேக் பண்ணாமல் அதை முழு உணவாக அப்படியே எப்படி அந்த இயற்கையை கொடுத்துச்சோ அப்படியே சாப்பிடக்கூடியது. அது ஆர்கானிக்காகவும் இருக்கணும், நேச்சுராகவும் இருக்கணும். இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றது தான் இந்த ரா ஃபுட் டயட் அப்படிங்கிறது. இந்த ரா ஃபுட் டயட்டை 4 கேட்டகரி இருக்குது. யார் யார் அப்படின்னா, முதல்ல தாவர உணவுகளை மட்டுமே சாப்பிடக்கூடியவங்க. அடுத்த கேட்டகரி தாவர உணவுகளை, அதுக்கப்புறம் மில்க்கு அதாவது பால் சம்மந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடியவங்க. ரெண்டாவது இந்த தாவர உணவுகளையும் மீட்டு அதாவது கறிகள் சாப்பிடக்கூடியவங்க, அதையும் ராவாக சாப்பிடக்கூடியவங்க. அடுத்தது இந்த மீட்டை மட்டுமே ராவாக சாப்பிடக்கூடியவங்க. இந்த 4 கேட்டகரியான பீப்புள்ஸ் எல்லாருமே ரா ஃபுட் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இந்த ரா ஃபுட்டு சாப்பிட்றவங்களே இந்த தாவரம் சார்ந்த உணவுகளை சாப்பிட்றவங்க தான் பார்த்தீங்கன்னா அதிக பெனிஃபிட் அடைகிறாங்க. அவங்க தான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதோட சேர்த்து நம்மளுடைய தினசரி உணவில் ஒரு 70% அதிகமான உணவு நம்ம ரா ஃபுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் பலவிதமான நன்மைகள் வருது. நிறைய ஒரு ஹெல்த் சம்மந்தமான பிரச்சனை, அதாவது ஆரோக்கியம் கிடைக்குது. அது என்னங்கிறதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இந்த ரா ஃபுட் டயட்டில் நம்ம பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன, நம்ம எடுத்துக்கக்கூடாத உணவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரா ஃபுட்டில் நம்ம ரீஃபைன்டு ஆயில் நம்ம எடுத்துக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம கோகோனட் ஆயிலோ அல்லது நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் இந்த ஆலிவ் ஆயில், இது மாதிரி ஏதோ ஒன்று, மூணில் ஏதோ ஒன்று நீங்கள் மேலே ஊற்றி சாப்பிடுங்க. அந்த மாதிரியான ஆயிலை பயன்படுத்துங்க. ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி சர்க்கரை, சுகர் அப்படிங்கிறது நம்ம ரீஃபைண்டு சுகரை பயன்படுத்துறது, இந்த கிறிஸ்டல் சுகர் பயன்படுத்துறது, ஒயிட் சுகர், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம கரும்பு சர்க்கரையை பயன்படுத்தலாம். கரும்பு சர்க்கரையும் ஒரு பியூரான கரும்பு சர்க்கரை, எந்த ஒரு ப்ராசஸ் பண்ணப்படாத கரும்பு சர்க்கரையை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முட்டை, பால் சம்மந்தப்பட்ட டைரி ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த மாவு சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதாவது கோதுமை, அரிசி, இதெல்லாம் மாவாக்கி செய்யக்கூடிய உணவுகள், இந்த பேக்கரி சம்மந்தப்பட்டது அல்லது கடைகளில் பேக்கெட்டில் விற்கக்கூடிய ப்ராசஸ்டு ஃபுட்டு, இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரியான உணவுகள் இல்லாமல் ப்ராசஸ் பண்ணப்படாத, பதப்படுத்தப்படாத, அதுக்கப்புறம் இந்த மாவாக்கப்படாத உணவுகள், இந்த பாஸ்தா, இட்லி, தோசை, கோதுமையில் செய்யக்கூடிய சப்பாத்தி, ப்ரெட்டு, கேக்கு, பன்னு, இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்காமல் இருக்கணும். இதெல்லாம் நம்ம கட்டாயம் அவாய்ட் பண்ண வேண்டிய உணவுகள். அப்புறம் தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம ஃபில்ட்ரு பண்ணப்பட்டு, பியூரிஃபை பண்ணப்பட்டு, ஆர்ஓ வாட்டர், யூவி வாட்டர்னு நிறையா இருக்கு. ஸோ அந்த மாதிரியான தண்ணிகளை நம்ம குடிக்காமல் டேப்பில் வரக்கூடிய வாட்டரை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பியூரிஃபையாக குடிக்கணும்னா நம்ம பானையில் பிடிச்சி வச்சு குடிக்கலாம். அந்த மாதிரி தண்ணிகளை எடுத்துக்கணும். இதில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட்ணும்னா, நம்ம கிரைன்ஸ் சாப்பிட்லாம். அப்புறம் அதாவது இந்த தானிய வகைகள், பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் இந்த பட்டாணி வகைகள், இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள். இதெல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு சாப்பிட்லாம் அல்லது முளைக்கட்டி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நட்ஸு நம்ம டைரக்ட் ரா நட்ஸாகவும் சாப்பிட்லாம். வாயிலே மென்று சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். அதே நட்ஸை நல்லா கிரைண்டரில், மிக்சியில் அரைச்சி நம்ம ஒரு பட்டர் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம், வெண்ணெய் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அதை பாலாகவும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இந்த சீட்ஸுன்னு சொல்லக்கூடிய விதைகள் எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரியான உணவுகளை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கூடிய உணவுகளில் ரொம்ப முக்கியமானது இந்த தேங்காய்ங்கிறது நம்ம கட்டாயமாக நம்மளுடைய தினசரி உணவில் இருக்கணும். அதே மாதிரி தேங்காய்ங்கிறதையும் தினசரி நம்ம சேர்த்துக்கணும். ஒரு இளந்தேங்காயில் நம்ம ஆட்டி பால் எடுத்து தேங்காய் பால் தினமும் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தேங்காய் பால் நம்ம எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதில் ரொம்ப முக்கியமானது டீ, காபி, ஆல்கஹால், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தானியங்களில் வந்து நம்ம முழு தானியங்களாக எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தானியங்கள் நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை மாவாக்கி கூழாக்கிலாம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதனால் அந்த முழு தானியங்களை முழுசாக வேக வச்சு சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்புறம் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். ட்ரை ஃப்ரூட்ஸுங்கிறது வந்து இந்த பழங்களை வந்து உலர் திராட்சை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா விற்பாங்க. எல்லா பழங்களையுமே வந்து இந்த வெயிலில் காய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து எடுத்துக்கங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கங்க. அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம போடக்கூடிய ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக இப்பயே ஜூஸ் போட்டு அப்பயே குடிக்கிறது. ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜூஸ் அடிச்சிட்டோம் அப்படின்னா அதை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து வீணாகிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம ஜூஸ் போடுறோம் அப்படின்னா ஜூஸ் போட்ட உடனே வந்து அந்த ஜூஸை குடிச்சிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பால், முட்டை, கறி இதெல்லாம் வந்து இந்த எடுத்துக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரா ஃபுட் டயட்டில் வந்து இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பெரிய அளவில் நன்மைகள் தராது, நிறைய சிக்கல்களை தான் தரும். நிறையா ட்ராபேக்ஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி முட்டை, பால், நம்மளுடைய மீட்டு, கறிகளை வந்து நம்ம பச்சையாக எடுத்துக்கிறதுனால. அதனால் அந்த உணவுகள் இல்லாமல் அப்புறம் இந்த கீரைகள் இதெல்லாம் வந்து நம்ம பச்சையாக எடுத்துக்கலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து ரொம்பவே அருமையானதாக இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளை வந்து நீங்கள் என்னெல்லாம் வினிகரில் ஊற வச்சு அதை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு கீரைகள் போட்டு பழங்களை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாலடாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கங்க. இதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அப்படின்னா நிறைய அளவில் எனர்ஜி கிடைக்குது. நம்ம அதிக அளவில் எனர்ஜி கிடைக்குது. நம்மளுடைய உணவு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக செரிமானம் ஆகக்கூடிய உணவாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம உடலுக்கு வந்து அதிக அளவு வெயிட் லாஸ் கொடுக்குது. ஏன் வெயிட் லாஸ் கொடுக்குது அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ரா ஃபுட்டாக இருக்கிறதுனால என்னென்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா நியூட்ரிஷனுமே அப்சர்வ் பண்ணப்படுது. அந்த நியூட்ரிஷன் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சாலிபிள் விட்டமின் இருக்குது. விட்டமின் B, C அது மாதிரி நிறையா வந்து வாட்டர் சாலிபிள் விட்டமின் இருக்குது. அந்த விட்டமின்லாம் வந்து நம்ம வேக வைக்கும்போது தண்ணியில் கழுவும்போது அது என்ன ஆயிருன்னா உங்களுக்கு தண்ணியில் ஊற வச்செல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அந்த விட்டமின்லாம் வீணாக போயிடும். அந்த மாதிரியான விட்டமின்லாம் அதிக அளவில் இந்த மாதிரி ரா ஃபுட்டாக சாப்பிடும்போது கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் கிடைக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள், தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் நீக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்குது. வைட்டாலிட்டி எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ரா ஃபுட் சாப்பிடும்போது அதிக அளவில் கிடைக்குது அப்படிங்கிறதையும் அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த வைட்டாலிட்டிங்கிறது தான் நம்மளுடைய டாக்ஸின்ஸு, நம்மளோட பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணணும் நம்ம உடம்புல விட்டு. ஸோ அந்த மாதிரியான உணவு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எதனால் வந்து இன்னொரு ரீசன் வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு உதவுது அப்படின்னா இந்த ரா ஃபுட் நம்ம சாப்பிடும்போது வந்து நம்ம அதிக அளவில் சாப்பிட முடியாது. ப்ரிப்பேர்டு ஃபுட்டாக இருந்துச்சுன்னா நிறையா நமக்கு டேஸ்ட் கொடுக்குற மாதிரி கண்டென்ட் எல்லாம் நிறையா ஆட் பண்ணுவோம். அதனால் வந்து நமக்கு நிறையா சாப்பிட முடியும். ஆனால் ரா ஃபுட்ஸை வந்து நம்ம எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் சால்ட்டு, சுகர் எதுவுமே போடாமல் நேச்சுரலாக என்ன இயற்கை கொடுக்குதோ அதை அப்படியே சாப்பிட்றதுனால என்னென்னா அதிக அளவில் சாப்பிட முடியாது. அப்போ குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், நமக்கு எனர்ஜி நிறையா கிடைக்கும் போது என்னென்னா நமக்கு தேவையில்லாமல் வந்து அன்வான்ட் ஃபுட்டு கொடுக்காத போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஃபேட்டு எல்லாமே ரிமூவ் ஆயிரும். நம்மளுடைய இன்டேக்கிங் குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். இதெல்லாம் வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் சொல்கிறாங்க இது வந்து ஒரு சிலருக்கு தான் வந்து வெயிட் லாஸ் பண்ணும், ஒரு சிலருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு. ஆனால் வந்து 100% வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டயட்டு தான் இந்த ரா ஃபுட் டயட்டு. கண்டிப்பாக வெயிட் லாஸ் கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து எல்லாருமே யோசிக்காமல் தயங்காமல் இதை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து 100% வந்து வெயிட் லாஸ் கொடுக்கும். அதே மாதிரி இந்த ரா ஃபுட் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம டைஜஷன் ஈஸியாக இருக்கும். நம்மளோட உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கனுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்குது. இது வந்து நம்ம உள்ளே இருக்கிற ஆர்கனோடைய ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாகிடுது. ப்ராசஸ் பண்ண ஃபுட்டு அல்லது வந்து நம்ம குக் பண்ண ஃபுட்டை நம்ம சாப்பிட்றோம்னா அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனை ரிமூவ் பண்ணி எடுக்கணும், அதில் இருக்கக்கூடிய கெட்ட பொருள்களை பிரித்து எடுக்கணும் அப்படின்னா வந்து அது பெரிய வேலையாக இருக்கும். அது நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப ஹெவி ஒர்க் நம்ம கொடுக்குற மாதிரி. இதே வந்து ரா ஃபுட் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் எந்த விதமான அதாவது ஒர்க்லோடும் கிடையாது. அது ஈஸியாக வந்து பிரிக்கிறதுக்கு நம்ம உடல்னால முடியும். அந்த மாதிரியான உணவுகளை வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ரா ஃபுட்டு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின் இது நாள் வரைக்கும் நம்ம சாப்பிட்டு நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்டு, குக்குடு ஃபுட்டு சாப்பிட்டு நம்ம ஸ்டோராக இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணி வெளியே அனுப்புறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது தான் வந்து இந்த நான் குக்குடு ஃபுட்டு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை வந்து நம்ம சீக்கிரமே வந்து குணப்படுத்த முடியும். இதை வந்து அனுபவித்து பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மட்டும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி எல்லா விதமான உணவுகளையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ரா ஃபுட் டயட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் தாவரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. இந்த உணவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த ஃபுட்டுகளை சாப்பிட்றதுக்கு. இதை பழகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த உணவுகள் எல்லாமே வந்து உங்களை ஆரோக்கியமாக்கும், உங்களுக்கு அதிக அளவில் எனர்ஜி கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு உணர்ந்தால் மட்டும்தான் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து சாப்பிட்டு நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதனோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். கட்டாயம் வந்து உங்களுக்கு அதிக அளவில் எனர்ஜி கொடுக்கும், உங்களை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும். உங்களோட தினம் உங்களுடைய டாக்ஸின்ஸை வந்து உங்கள் உடம்புலேருந்து ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த டாக்ஸின்ஸு, கெட்ட பாக்டீரியாஸு, இந்த கெட்ட பொருள்கள் எல்லாமே உங்கள் உடம்பு விட்டு ரிமூவ் ஆக உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளாக உங்களுக்கு கம்மியாகிட்டே வரும். சிலருக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சளி பிடிக்கிற பிரச்சனை இருக்காது. அடிக்கடி காய்ச்சல் வரும், அந்த பிரச்சனை வராது. உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும், மொத்த தலைவலி இருக்கலாம். அப்புறம் உங்கள் கை காலெல்லாம் வந்து சும்மாவே ஏசிக்குள்ளே ஃபேனுக்கு கீழே உட்காந்தாலே வேர்க்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரியான உணவு முறைகள் வந்து வெளியேற்றிருச்சு அப்படிங்கிறத. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உணவு முறை. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளையும் வெளியேற்றி உங்களுக்கு சீரியஸான ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய கட்டத்தில் இருக்கும். அதெல்லாத்தையும் கூட அந்த பெரிய பிரச்சனையாக வெளிப்படுத்தாமல் சிம்பிளாக ஈஸியாக அதை ஒரு க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு உணவு முறை தான் இந்த ரா ஃபுட் டயட். ஸோ இதில் அதிக அளவில் வெஜிடபிள்ஸ், அதிக அளவில் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நட்ஸுக்கு கொடுக்கணும். நட்ஸுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து இந்த சீட்ஸு, கிரைன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் வந்து இந்த தானிய வகைகளுக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால் வந்து இந்த பழங்களையும் காய்கறிகளையும் முதல் ப்ரியாரிட்டி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதில் மட்டுமே வயிறை நிரப்ப பாருங்கள். இந்த உணவுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நாளைக்கு உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நார்மல் ஃபுட்லேருந்து இந்த ஃபுட்டுக்கு நீங்கள் மாறிடுவீங்க. அல்லது நான் வந்து எப்படி வருஷம் ஃபுல்லாகவே இதே மாதிரி உணவை எடுத்துக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி இருக்கலாம். அந்த கேள்விக்கு பதில் என்னென்னா, ஒரு ரெகுலர் ஃபுட்லேயே வந்து ஒரு 50% இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து பழகிக்கங்க. அப்படி பழகிட்டிங்கனாலே உங்கள் உடம்புல வந்து இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போவுமே லைஃப் லாங் ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். இதோட ரொம்ப அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்மளோட ஸ்கின்னை வந்து சாஃப்டாகவும் ரொம்ப வந்து ஷைனிங்காகவும் வச்சுருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது இந்த மாதிரியான டயட் எடுத்துக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ஏஜிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இளம் வயசுலேயே வந்து ரொம்ப வயசான மாதிரி தோற்றம் அளிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். நம்ம வயசாகிறதே தெரியாத அளவுக்கு நம்மளை இளமையாக வச்சுருக்கிறதுக்கு இந்த காய்கறிகளும் பழங்களும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டயட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குக்குடு ஃபுட் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குக்குடு ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப அதிக அளவு டெம்பரேச்சரில் அதிக ஃபேரன்ஹீட்டில் வந்து குக் பண்ணி, அதாவது 116 ஃபேரன்ஹீட், அதாவது 116 ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே அதை ஹீட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் ஸ்பாயில் ஆயிரும். அதில் வந்து அப்படி பண்ணுறதுனால என்னென்னா, நிறையா வந்து நம்ம உடலுக்கு தேவையில்லாத என்ஜைம்ஸ் எல்லாம் வந்து செத்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இன்னும் அறிவியலாளர்களால் ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் நிறைய நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் லாஸ் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் ப்ரூவ் பண்ண முடிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு உணவை வந்து நம்ம எடுத்துக்கிறத விட இந்த 116 ஃபேரன்ஹீட்டுக்கும் கம்மியான டெம்பரேச்சரில் வந்து நம்ம குக் பண்ணப்பட்ட இயற்கையான சன்லைட்லேயே குக் ஆகிருக்கக்கூடிய உணவுகள் நம்மளுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். ஸோ அந்த உணவுகளை வந்து நம்ம டைரெக்டாக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராசஸுமே வந்து உள்ளுக்குள்ளே ஈஸியாக நடந்துகிட்ருக்கும், எளிமையாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ஆரோக்கியம் கிடைக்குது நண்பர்களே. இதுதான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இதை பற்றி நான் இன்னும் நிறையா விஷயங்கள் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் வெவ்வேறு டயட்டை பற்றியும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. நன்றி.